ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? 10 சூப்பரான கிச்சன் பியூட்டி ஹேக் தான் பார்க்க போறோம். இப்போ தான் நம்மளோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாங்களா? இட்லி மாவுல 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு, நம்ம இட்லி ஊத்தினோம் அப்படின்னா, ஒட்டாம சாஃப்ட்டா இட்லி வந்து சூப்பரா வருங்க. கண்டிப்பா அந்த டிப்ப வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இட்லியுமே வந்து நல்லா டேஸ்ட்டாவும் இருக்கும். செகண்ட் டிப் தான் பார்க்க போறோம். நம்ம எப்பவுமே இட்லி ஊத்துனோம் அப்படின்னா, சூடா எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, இட்லி வந்துட்டு ஒட்டிக்கும். ஸோ சூடா இருக்கும்போது வராது இல்லையா? அதனால பிளேட்ல வந்து தண்ணி ஊத்திட்டு, நல்லா அங்க பாருங்க, இட்லி கொத்துல வந்து நல்லா லைட்டா படுற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து அடியில ஊத்தி வச்சுட்டு, ஒரு 2, 3 செகண்ட் வந்து விட்டீங்க அப்படின்னா, சூப்பரா வந்து இட்லி வந்துட்டு நல்லா ஒட்டாம அழகா வந்து எடுத்துரலாங்க. ஸோ அந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த தினமும் வந்து இட்லி ஊத்துறப்போ ரொம்ப அவசர அவசரம்னு எடுக்கும்போது, ஸோ அதாவது நம்ம எண்ணெய் தடவி ஊத்துறப்போ பார்த்தீங்கன்னா, நமக்கு இட்லி ஆறினதுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். அத வந்து ஈஸியா எடுக்கிறதுக்கு இந்த மாரி வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேர்ட் டிப்பு தான் பார்க்க போறோம். எப்பவுமே வெங்காயம், தக்காளி நம்ம வதக்குறோம் அப்படின்னா, கையோட உப்பு போட்டு வதக்கணும் அப்படின்னா, அந்த வெங்காயத்தில உப்பு வந்து இறங்குங்க. நம்ம காய் கூட வதக்கும்போது இந்த மாரி தான் வந்து செய்யணும். இல்லன்னா நமக்கு குழம்புல வந்து உப்பு வந்து கரிக்கும். காயில வந்து உப்பு இருக்காதுங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வதக்கும்போது கண்டிப்பா காயில வந்து உப்பு போட்டு வதக்குங்க. இந்த மாரி வதக்குனீங்க அப்படின்னா, உங்களோட குழம்பு நல்லா ருசியாவும், டேஸ்ட்டா இருக்கும். சீக்கிரமா வந்து வதங்கி வரும். கண்டிப்பா அந்த டிப்ப வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ஃபோர்த் டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டா வச்சிருக்கக்கூடிய இட்லி மாவு வந்து ஊத்தினோம் அப்படின்னா, அதாவது கல்லு மாரி வரும். அதுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துட்டு, கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துட்டு, அடியில இருக்கக்கூடிய அந்த மாவ நல்லா கலக்கி, நம்ம வந்து இருக்கக்கூடிய மாவுல வந்து ஊத்திட்டு, நல்லா வந்து மிக்ஸிங் குடுத்துட்டு, நம்ம அதுக்கப்புறம் இட்லி ஊத்தினோம் அப்படின்னா, நல்லா பஞ்சு போல சாஃப்ட்டா நல்லா புசு புசுன்னு இட்லி வந்து கிடைக்குங்க. ஸோ இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க அடியில மாவு வந்து வச்சிருக்கீங்கன்னா, கண்டிப்பா இந்த மாரி பண்ணுங்க. நிச்சயமா உங்களோட இட்லி நல்லா சாஃப்ட்டா பஞ்சு போல வரும். ட்ரை பண்ணி பாருங்க. 5த் டிப் தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் செஞ்ச இந்த தப்ப வந்து நீங்க செய்யவே செய்யாதீங்க. எப்பவுமே நீங்க கரண்ட் அடுப்பு யூஸ் பண்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து நீங்க யூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு, அதில இருக்கக்கூடிய சவுண்டு வந்து நின்னதுக்கப்புறம் தான் நீங்க ஸ்விட்ச வந்து ஆஃப் பண்ணணும். அப்படி நீங்க டைரக்ட்டா வந்து ஸ்விட்ச ஆஃப் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா உங்களோட மோட்டர் வந்து சீக்கிரமா போயிட்டு, அந்த அடுப்பு வந்து சீக்கிரமா வந்து ரிப்பேர் ஆயிரும். ஸோ நான் அந்த மாரி செஞ்சுட்டு தான் இப்போ வந்து நான் வந்து கடையில குடுத்து திரும்ப வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ கடையில வந்து சொல்லியே தான் அனுப்பிச்சாங்க. இந்த மாரி வந்து நீங்க டைரக்ட்டா வந்து ஆஃப் பண்ணாதீங்க. அந்த மாரி பண்ணீங்கன்னா, சீக்கிரமா வந்து அந்த அடுப்போட லைஃப் வந்து போயிரும். மோட்டர் சீக்கிரமா போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். 6த் டிப் தான் பார்க்க போறோம். நம்ம எங்கேயாவது வெளியில போம்போது நம்ம வந்து கர்ச்சீப் வந்து எடுத்துட்டு போவோம். அதாவது வேர்வை ஸ்மெல் அதிகமா இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் எல்லாம் தவிர்த்துட்டு அழுக்கும் கூட அதிகமா இருக்கும். அந்த அழுக்கு ஸ்மெல் எல்லாம் போற அளவுக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். தண்ணீல வந்து நான் நனச்சுக்கிட்டேன். இப்ப இத வாஷ் பண்றதுக்கு நான் குளியல் சோப்பு தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஏதாவது ஒரு சோப்பு ஒண்ணு எடுத்துக்கோங்க. எப்பவுமே நீங்க வந்துட்டு இந்த மாரி குளியல் சோப்பு இந்த கர்ச்சீப்ல போட்டு நீங்க வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, கர்ச்சீப்ல இருக்கிற ஸ்மெல்லும் போயிட்டு நல்ல ஒரு வாசனை குடுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அந்த கர்ச்சீப்ல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் கம்ப்ளீட்டா சூப்பரா வந்து கிளீன் ஆகுங்க. நீங்க துணி சோப்பு போடுறதுக்கு பதிலா நீங்க குளிக்கிற சோப்பு போட்டு நீங்க வந்து வாஷ் பண்ணி பாருங்களேன். உங்களோட கர்ச்சீப்ல கொஞ்சம் கூட அழுக்கு இல்லாம நல்லா சூப்பரா, நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பா நான் சொன்ன மாரி ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப வெள்ள வெளேர்ன்னு இருக்குங்க. இந்த கர்ச்சீப்போட கலர் பார்த்தீங்கன்னா, சாண்டல் கலர் தான். இது ஒயிட் இல்ல. அதனால வந்து சாண்டல் கலர் மட்டும் தான் தெரியும். இதுல வந்து கொஞ்சம் கூட அழுக்கே இல்லைங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வாசனையும் கூட செம்மையா இருக்கு. எந்த அளவுக்கு வந்து அழுக்கு வந்து மேல தேங்கியிருக்கு பார்த்தீங்களா? நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டிப்பு. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். 7த் டிப் தான் பார்க்க போறோம். எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம வீட்ல அதாவது சிக்கன் மசாலா, ஃபிஷ் மசாலா, கரம் மசாலா அந்த மாரிலாம் வச்சிருப்போம். எப்பயாவது அது வாரத்துல 2 முறை நம்ம நான்வெஜ் செய்வோம். அதுவரைக்கும் இந்த மசாலா வந்து எடுக்க மாட்டோம். ஸோ அத வந்து பூச்சி வந்து பிடிக்காம எப்படி வந்து இத ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படின்றத சொல்ல போறேன். இப்ப பாருங்க நம்ம வீட்ல அதாவது டிக்டாக்ன்னு சொல்லி ஒரு பின் இருக்கும். அதாவது குஷி பின்னுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பின்ன வந்து தான் நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து இத கவர் பண்ண போறோம். இந்த மாரி நல்லா டைட்டா மடக்கி பிடிச்சுக்கோங்க. இந்த மாரி வந்து டைட் பண்ணிட்டு நம்ம இந்த அ பா பொடியெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு காலி பாக்ஸ்ல வந்துட்டு போட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம் அப்படின்னா, தேவைப்படும்போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பூச்சி, வண்டு எதுவுமே வந்து வராது. கண்டிப்பா அந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 8த் டிப் தான் பார்க்க போறோம். இந்த டிப்ஸுமே எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட துடைப்பம் வந்து பார்த்தீங்கன்னா உடைஞ்சிருச்சு. இந்த உடைஞ்ச துடைப்பத்த நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது தூக்கி போட மாட்டேன். நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்கு அடியில, அதாவது வாஷிங் மிஷினுக்கு அடியில, அதுக்கப்புறம் நம்ம ஷோபாவுக்கு அடியில, அதாவது ஒட்டடை அடிக்கிறதுலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, கீழ வந்துட்டு அதாவது உடைஞ்சு போயிருக்கு. ஸோ கையில குத்தாம இருக்கிறதுக்காக நான் வந்து நெய் டப்பா சின்னதா எடுத்திருக்கேன். அத வந்து சொருகிட்டு, இத வந்து லைட்டா சூடு பண்ணி எடுத்து நான் வந்து ஒட்டிக்க போறேன். ஸோ லென்த்தும் நமக்கு கொஞ்சம் கிடைக்கும். நம்ம கையில வந்து நமக்கு குத்தாம இருக்கும். அதனால நான் வந்து செஞ்சுக்கிறேங்க. ஸோ இந்த மாரி வந்து நம்ம வேஸ்ட்டா தூக்கி போட இந்த தொடப்பத்த வச்சு நம்ம சூப்பரான வீட்டுக்கு ஹேக் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
யாருமே சொல்லாத டிப்புங்க. நம்ம 9த் டிப்பு தான் வந்து பார்க்க போறோம். துடுப்பம் வந்து புதுசா வாங்கிட்டு வந்தோம்னா, லைட்டா வந்து நுனியில வந்து கட் பண்ணிட்டு, அத பயன்படுத்தினோம் அப்டின்னா, சீக்கிரம் வந்து நமக்கு நல்லா விரிந்து, தரைய வந்து நல்லா ஈஸியா வந்து சுத்தம் செய்யலாங்க. கண்டிப்பா அந்த டிப்ப வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்டியே கட் பண்ணிட்டு, அப்படியே எடுத்து நம்ம டஸ்ட்பின்ல கூட போட்டுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. லாஸ்ட் டிப்பு தான் வந்து பார்க்க போறோம். எப்பவுமே உருளைக்கிழங்கு வாங்கினோம்னா, அந்த உருளைக்கிழங்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நல்லா வெள்ளை நிறமா இருக்கணும். மஞ்சள் நிறமா இருந்துச்சுன்னா, கட்டாயம் அந்த உருளைக்கிழங்கு வாங்காதீங்க, சாப்பிடாதீங்க. எப்பவுமே உருளைக்கிழங்கு வந்து வெங்காயத்த கூட நீங்க வைக்கவே கூடாது. ஸோ ஃப்ரிட்ஜ்லயும் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. முளப்பு விட ஆரம்பிச்சுருச்சுன்னா, சீக்கிரமா வந்து யூஸ் பண்ணிடுங்க. பச்சை நிறமா இருந்ததுன்னா, சுத்தமா வந்து சாப்பிடாதீங்க. டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருங்க. ஸோ நான் சொல்லக்கூடியது எல்லாத்தையும் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ ரொம்ப பழைய உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா, இப்படி தான் வந்து தோல் வந்து உரியும். இந்த மாரி உரிக்கிறதுனால ரொம்ப ஈஸியாவும் வந்து உரிச்சிடலாம். நான் சொன்னதெல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுவரைக்கும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். இந்த டிப்ஸ்ல எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சித்தா சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் ஒண்ணு பண்ணிக்கோங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங் மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். பாய். சீ யூ.